Hello friends, welcome to my channel. This is a Christmas special star making video. So, if you are subscribed to our channel, subscribe to our channel. Subscribe to our channel. Subscribe to our channel. In this star making, 5 red color paper, 1 black color, white color paper, scissor blue. First, red color paper, in the madri cross of fold panite, in the excess triangle paper cut panitona, namaka square shape la paper kadachuru, anch paper in the mari cut paniklanga. Next, 5 cm la black color paper cut panitrake, either a corner la 0.5 cm la white paper, ipudi paste panikranga. Ipa pathinga friends, in the star making la number Santa Claus kunduarpuro. So, that's why we paste this black color chart paper in the corner la paste pandro in the red color paper la. Okay friends, in the madri rendu corner liyum black color chalk paste panna paper vandu 3 venum, ore oru side la black color chalk paste pannadhu 2 venum. Okayla, so idhukku opposite side la namba white color paper oru 18 to 20 cm length irukum, indha mari namba center portion la paste pannikalam. Ipdi vandu pandradhanal namakku indha paper vandu Santa Claus face ku use pandrom, adukaga dhaan namba idhu pandrom. So, if you want to remove the excess paper, remove the excess paper. Okay, okay friends, now we have the paper ready for the making work. We have two black chart, that is the set in the center. We fold it. This is the first step, first folding. So, next, we have to cut the cut. We fold the two corners. This is the second folding. Third folding, இந்த corner இதையும் வந்து நம்ம மடிச்சுக்க போறோம். ஓகேங்களா? சோ இது வந்து சின்ன மடிப்பு, ஃபர்ஸ்ட் மடிச்சது பெருசு. ஓகே. சோ இப்போ இதோட சென்டர்ல இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். சோ இப்போ இந்த சின்ன மடிப்பு இருக்கு இல்லீங்களா? அதுல வந்து இந்த மாதிரி cross ஒரு cross மடிப்பு மடிச்சிட்டு இது சென்டர், இது cross. இந்த cross வந்து இப்படி bend பண்ணிட்டு then இந்த மாதிரி பண்ணீங்கனா உங்களுக்கு இந்த ஷேப் கிடைச்சிரும். So, இந்த சின்ன மடிப்பு வெச்சிருக்கீங்களா அத வந்து வெளியில விட்டுருங்க, எடுத்து விட்டுருங்க. அவ்வளவுதான் फ्रेंड्स. இதே மாதிரி எல்லா பேப்பரையும் நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோ பாருங்க, இன்னொரு தடவை சொல்றேன். சோ இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். சென்டர் பாயிண்ட் எடுத்து ஃபோல்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா ரெண்டு கார்னர் இப்படி மடிச்சுக்கிறோம். சோ ஆப்போசிட் சின்ன இதாவும் நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து 3rd ஃபோல்டிங். Next, இதுல வந்து நம்ம சென்டர் பாயிண்ட் இப்படி எடுத்துக்கறோம். அதுக்கு அப்புறமா சின்ன ஃபோல்டிங் வருது இல்லீங்களா அந்த இடத்துல cross நம்ம 1 cm இந்த மாதிரி cross ஃபோல்ட் பண்ணிக்கறோம். சோ ஃபோல்ட் பண்ணத இந்த மாதிரி நம்ம மடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த ஷேப் கிடைக்குது. சோ ஃபைனலா நம்ம அந்த ஸ்மால் சைஸ் ஃபோல்டிங் பண்ணிருக்கோம் இல்லீங்களா அத வந்து வெளிய எடுத்துறோம். சோ இதே மாதிரி நம்ம 5 பேப்பரையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Next number paste panna poronga. So nam white color paper paste panni pannirukkom illaingala. So adhu dhaan nam top portion la vekkaporam, mele vara star. So adhula vandha hanging pandrathukaga chattin rippan indha mari knot pottu andha edathula vechirren. So adhiliye nam glue apply pannittu indha rendu corner liyum glue apply panni ipdi paste pannikiren. So nam vandha andha chinna folding veli eduthu vittom illaingala adhula dhaan nam gum apply panni paste panna porom. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பேப்பரும் அட்டாச் பண்ணிடலாங்க. Star இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க. சோ சென்டர்ல இந்த மாதிரி நம்ம கேப் இருக்கு இல்லீங்களா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்ப் அட்டாச் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படி நினைச்சீங்கனா அதுல glue அப்ளை பண்ணி ஃபுல்லா நல்லா ஒட்டிற மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து சாண்டா கிளாஸ் இதல கொண்டு வர போறோம் அப்படி சொன்னீங்களா சோ அதனால ஒரு 3 லேயர் ஒயிட் கலர் பேப்பர் இந்த மாதிரி சைஸ் பாஸ் கட் பண்ணிட்டு சாண்டா கிளாஸோட பியர்ட் அந்த அதுக்கு தாடி வர மாதிரி இதல செட் பண்ண போறோம். இந்த மாதிரி cross-ஆ கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு அந்த ஒயிட் பேப்பர் வருது இல்லைங்களா அந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நான் 4 லேயர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு 3 லேயர் மட்டும்தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா ரோஸ் கலர் பேப்பரில் சின்னதாக அவருக்கு ஒரு ஃபேஸ் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பேப்பரை ஒயிட் கலர் பேப்பர் இந்த மாதிரி பியர்ட் கட் பண்ணி வச்சுருக்க பேப்பரை பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அவருக்கு ஃபேஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு மேலே அகெயின் இந்த பேப்பரை பேஸ்ட் பண்ணிட்டோன்னா ஓகே. அவருக்கு வந்து சின்னதாக இந்த மாதிரி தாடியும் வச்சுட்டு உங்கள்கிட்ட ரெடிமேடு ஹைஸ் இருக்குன்னா வச்சுருங்க, அப்படி இல்லைன்னா பென்னில் வரைஞ்சிக்கலாம். அவர் வந்து தலையில் ஹேட் போட்டிருப்பார் இல்லையா, ஸோ அந்த லேயர் வர்றதுக்காக இந்த இது ஒட்டுறேன். ஸோ இப்போ நான் அவருக்கு ஹைஸ் வரைய போகிறேன். நெக்ஸ்ட்டு அவரோட நோஸ்க்கு வந்து ஒரு உள்ளன் த்ரெட்டில் சின்ன பால் மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டுன்னா நம்மளுடைய ஸ்டார் ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதே மாதிரி சூப்பரான ஒரு கண்டென்ட்டில் மீட் பண்ணுறேன். அண்டில் தென், பாய் ஃப்ரெண்ட் பவானி. தேங்க்யூ.